சன் நியூஸ் டிஜிட்டல் நேயர்களுக்கு வணக்கம். வெல்கம் பேக் டு ஃபேக்ஸ்டாகிராம். கன்னத்துல குழி விழுற நிறைய பேர் நம்ம பார்த்திருப்போம். நம்ம வீட்டுல கூட யாருக்காச்சும் கன்னத்துல குழி விழுந்துச்சுன்னா அவங்க பணக்காரங்களாவாங்க, ரொம்ப ராசியானவங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. புரிஞ்சதா? கன்னத்துல குழி விழுற பொண்ணுங்களா தேடி கொலை பண்ற சைக்கோவை மையமா வச்சு போர் தொழில்ன்ற படமும் உருவாச்சு. கண்ணக்குழி அழகுன்னு வர்ணிச்சு தமிழ் சினிமால நிறைய பாடல்களும் வந்திருக்கு. கன்னத்தில் குழி அழகு, உன் கண்ணக்குழி அழகுல தான் அவள் கன்னத்தின் குழியில் அழகழகாய் சிறு செடிகளும் எல்லாம் விதவிதமாயின்னு போதும் போதும் பெரிய லிஸ்டே இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவ்வளோ நிறைய பாடல்கள் எழுதப்பட்டிருக்கு. கண்ணக்குழி அழகினில் தான் என் கற்பனைய நான் வளர்த்தேன். நம்ம முகத்துல இருக்கிற தசைகள் சரியா வளராததுனால தான் நம்மளுக்கு கன்னத்துல குழிகள் விழுது. கன்னத்துல மட்டும் இல்ல, தாடை, முதுகோட எண்டு இந்த மாதிரி இடங்கள்லயும் குழிகள் விழுமா. முதுகோட எண்ட்ல குழி விழுறதுக்கு சேக்ரல் டெம்பிள்ஸ் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இதனால நிறைய பேருக்கு பேக் பெயினும் ஏற்படுமா. உலகத்துல இருக்கிற 20 to 30% பேருக்கு தான் கன்னத்துல குழிகள் விழுது. தாடை, முதுகெலும்பு மாதிரியான இடங்கள்ல குழிகள் விழுறது ரொம்ப அரிதான விஷயம். நம்மளோட அப்பா அம்மா கிட்ட இருந்து தான் மரபணு மூலமா நம்மளுக்கு கண்ண குழிகள் வருது. உங்க அப்பாக்கோ அம்மாக்கோ கண்ண குழிகள் இருந்தா உங்களுக்கும் வரதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்கு. சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் பிறக்கும் போது கன்னத்துல குழி விழும்ல, ஆனா அவங்க வளரும் போது அது மறைய வாய்ப்பு இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, குழந்தைங்களோட உடம்புல இருக்கிற கொழுப்பு சக்தி குறையறதுனால அவங்க வளரும் போது அந்த கண்ணக்குழிகள் மறைய ஆரம்பிக்குது. கன்னத்துல குழி விழ வைக்கிறத காஸ்மெட்டிக் சர்ஜரி மூலமாவும் பண்ணலாம். இதுக்கு வெறும் 30 minutes தான் ஆகும். உங்களுக்கு கண்ணக்குழிகள் வேணாம் அப்படின்னாலும் அதை காஸ்மெட்டிக் சர்ஜரி மூலமா ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த நியூஸை கேட்கும் போது உங்களுக்கு எந்த கண்ணக்குழி விழுற ஃப்ரெண்டு ஞாபகத்துக்கு வராங்களோ அவங்கள டேக் பண்ணுங்க. இனிமேலாவது அவங்க குழியில ஸ்கேல் வச்சு அளக்காம இட்லியே ஊத்தலான்னு கிண்டல் பண்ணாம இருங்க. பட்டாம்பூச்சி பறக்கிற ஃபீலிங் இருக்கே, அந்த ஃபீலிங்கு அது செம்ம ஜாலியான ஃபீலிங்கு. நம்மளுக்கு ஸ்கூலு, காலேஜ், ஆஃபீஸ்னு நம்மளோட க்ரஷ்ஷை பார்க்கும் போதெல்லாம் அந்த ஃபீலிங்ஸ் நம்மளுக்கு டெவலப் ஆகிட்டே இருக்கும். சங்கர் படத்துல வர மாதிரி நம்ம க்ரஷ்ஷை பார்க்கும் போதெல்லாம் அவங்க நம்மளை பார்த்தாலோ இல்லை அவங்க நம்மளை கிராஸ் பண்ணி போனாலோ இந்த ஃபீல் நம்மளுக்கு உருவாகி ரெக்க கட்டி பறப்போம். ஒரு விஷயத்தை நினைச்சு நம்ம ஓவரா எக்ஸைட் ஆகும் போதும் நர்வஸ் ஆகும் போதும் தான் இந்த உணர்வு நம்மளுக்கு ஏற்படுது. இதுக்கு காரணம் நம்மளோட ஹார்மோன்ஸ் தான். ஏன்டா உனக்கு நெஞ்சு கடந்து இப்படி அடிச்சுக்குது? 1900 தான் இந்த வார்த்தை ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணப்பட்டுச்சு. இது ஆக்சுவலா பட்டர்ஃப்ளைஸ் பறக்கிறத குறிக்காம பட்டர்ஃப்ளைஸ் பறக்கிற மாதிரியான உணர்வை குறிக்கிறதுக்காக இந்த ஃப்ரேஸை யூஸ் பண்ணாங்க. இந்த ஃபீல் உங்களுக்கு வரும்போது உங்களோட கையெல்லாம் நடுங்கும், பயப்படுவீங்க, இதய துடிப்பு அதிகமாகும், மூச்சு விட கஷ்டப்படுவீங்க, மயக்கமே வர மாதிரி உங்களுக்கு தோணும். இந்த சிச்சுவேஷனை எதிர்த்து நீங்கள் ஃபைட் பண்ணுமா இல்லை ஓடி போகணுமா அப்படின்னு டிசைட் பண்ணுற டைமில் உங்களோட வயிற்றில் இருக்கிற ரத்தம் உங்களோட உடம்புல எந்தெந்த இடத்துலலாம் ரத்தம் தேவைப்படுதோ அந்தந்த இடத்துக்குலாம் ட்ராவல் ஆகுறதுனால தான் இந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் உங்களுக்கு டெவலப் ஆகுது. இந்த ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் வழி இருக்குது. அடுத்த முறை நீங்கள் இந்த சிச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணும்போது ஜஸ்ட் ஒரு ஜம்ப் பண்ணுங்க, ஒரு வாக் போங்க, மூச்சை நல்லா இழுத்து வெளியில் விடுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணுறதுனால உங்கள் நரம்பு மண்டலத்தை கட்டுப்படுத்தி நீங்கள் இயல்பு நிலைக்கு திரும்புறதுக்கு வழிவகுக்கும். சம்டைம்ஸ் பட்டர்ஃப்ளை மூமெண்ட்ஸை அனுபவிக்கவும் செய்யுங்க, ஆனால் அதோட பின்விளைவுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கவும் செய்யுங்க. உங்களை எந்த ஃப்ரெண்டை அவங்க க்ரஷ்ஷை கிராஸ் பண்ணி போகும்போது பார்க்குறாடா சிரிக்கிறாடான்னு சொல்கிறாங்களோ அந்த ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. யாராச்சும் கொட்டாவே விடுறதை பார்த்தோன்னா நம்மளும் ஏன் கொட்டாவே விடுறோம்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இது இந்தியால இருந்து வந்திருக்கிற ஒரு வினோதமான கேஸ். நம்ம நைட் டைம்ல ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து பேசிட்டு இருக்கும் போது ஒருத்தர் கொட்டாவை விட்டு எனக்கு தூக்கம் வருதுடா அப்படின்னு சொன்னோன்னா நம்மளுக்கும் கொட்டாவை வந்துடும். இது நம்மளுக்கு மட்டும் இல்ல, விலங்குகளுக்கும் ஏற்படுற ஒன்று தான். சொல்ல போனா இது கண்வலி மாதிரி ஈஸியா தொற்றிக்கொள்ற ஒரு விஷயம் தான். நம்ம ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம்னா, சோர்வா ஃபீல் பண்ணோம்னா உடம்பு ஒரு முறுக்கி ஒரு கொட்டாவை விடுவோம்ல. அது நம்மளோட மூளையோட செயல்திறன் கம்மியாயிடுச்சு அப்படின்றத நம்மளுக்கு சிக்னல் கொடுக்கறதுக்காக தான் இந்த கொட்டாவே வருது. நொரடப்பா வீக்கா இருக்கு, சின்ன மூளை சுருங்கி போச்சு, பெரிய மூளை இது இங்கி போச்சு. 120 பேரை சோதனைக்கு உட்படுத்தினதுல குளிர்காலத்துல தான் கம்மியான டைம் கொட்டாவி வரதா ஒரு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்மளுக்கு கொட்டாவி வரும்போது முழிப்பு வர வைக்கிறதுக்காக நம்மளோட முகம் அப்புறமா நம்மளோட மூளை இதுக்கெல்லாம் ரத்தம் செலுத்துற ப்ராசஸ் நடக்குதான். இன்னும் சிலர் சொல்றது என்னன்னா, நம்மளோட மூளையோட வெப்பநிலையை சமநிலையா வச்சுக்கிறதுக்காக தான் நம்ம கொட்டாவி விடுறோம்னு சொல்றாங்க. நம்ம கொட்டாவி விடும்போது அதிக அளவான ஆக்சிஜனை உள்ள எடுத்துக்கிறோம்.
ஸோ ஆக்சிஜன் அதிகமாக தேவைப்படும் போது தான் நம்மளுக்கு கொட்டாவி வருதுன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. என்னதான் கொட்டாவி விடுறது ஒரு கெட்ட பழக்கம் இல்லை அப்படின்னாலும் நம்ம கொட்டாவி விடுறதை பார்த்து நிறைய பேர் சிரிக்கவும் செய்வாங்க. ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் வழி இருக்குது. அடுத்த முறை உங்களுக்கு கொட்டாவி வரும்போது நல்லா மூச்சை இழுத்து விடுங்க. கொஞ்ச நேரம் நீங்கள் உட்காந்துட்டே இருந்தால் தானே உங்களுக்கு கொட்டாவி வரப்போகுது. ஒரு 5 to 10 minutes நடந்துட்டு வாங்க, கொட்டாவி கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணலாம். சில்லுன்னு இருக்கிற பொருட்கள் சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது மூலமாக கொட்டாவியை கண்ட்ரோல் பண்ணலாம். மோஸ்ட்டாக நம்ம சரியாக தூங்காத நாட்களில் தான் நம்ம ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ டெய்லி 7 to 8 மணி நேரம் கண்டிப்பாக தூங்குங்க. இன்னும் ஒன்று சொல்ல மறந்துட்டேனே, நம்ம கொட்டாவி விடும்போது நம்ம என்னமோ அழுகிற மாதிரி குடமாக நம்ம கண்ணில் இருந்து தண்ணி ஊற்றும். இதுக்கு காரணம் நம்ம கண்ணை டைட்டாக மூடும் போது நம்மளோட கண்ணீர் சுரப்பிகள் அழுத்தம் ஏற்பட்டு நம்மளுக்கு கண்ணீர் வருது. சரி, எனக்கு ரொம்ப டயர்டாயிருச்சு, நான் ஒரு குட்டி தூக்கம் போட்டு வரேன். இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு நம்ம ரொம்ப கூச்சப்படுவோம். இதை பப்ளிக்காக பண்ணுறதுக்கு ரொம்ப தயங்குவோம். பாத்ரூம் மாதிரியான மறைவான இடங்கள்ல தான் இதை நம்ம பண்ணுவோம். உலகத்தில் இருக்கிற 91% பேர் அவங்களோட மூக்கை பிக் பண்ணுறதை பழக்கமாக வச்சுருக்காங்களாம். நகம் கடிக்கிறது மாதிரி இது ஒரு ஹேபிட்டாகவே மாறி இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். நம்மளோட மூக்கில் டஸ்ட்டு, அழுக்கு இந்த மாதிரி டிஸ்டர்பிங்காக ஏதாவது இருந்தால் தானே நம்ம அதை பண்ணுவோம். நம்ம மட்டும் இல்லை, கொரிலா, சிம்பன்சி, உர்ராங்குட்டான் இந்த மாதிரியான குரங்கு இனங்களும் அவங்களோட மூக்கை பிக் பண்ணும்போது ரொம்ப கூச்சமாக உணர்றாங்களாம். 2018 வெளியான ஒரு பத்திரிகை செய்தியில் நம்ம மூக்கை பிக் பண்ணிட்டு நம்மளுக்கே தெரியாம கதவு, ஜன்னல் இந்த மாதிரியான இடங்கள்ல கை வச்சு நிமோனியா பரவுனதாகவும் சொல்லப்படுது. பெங்களூர்ல நடத்தப்பட்ட ஒரு ஆய்வுல பெரியவங்களை விட இளைஞர்கள் கிட்ட தான் இந்த பழக்கம் அதிகமா இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட மூக்குக்குள்ள நம்மளோட கையை விட்டு இழுக்கிறதுனால நம்மளோட திசுவும் கிழியறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்காம். 200 இளைஞர்கள் கிட்ட நடத்தப்பட்ட இந்த ஆய்வுல 7.6% பேர் ஒரு நாளைக்கு 20 முறை அவங்களோட மூக்கை பிக் பண்றாங்களாம். 20% பேருக்கு இது பெரிய பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. 12% பேருக்கு இது நல்ல ஃபீலை கொடுக்கறதா சொல்றாங்க. சிலர் மூக்குக்குள்ள கையை மட்டும் விடாம பென்சில் மாதிரியான பொருட்களையும் விடுறாங்களாம். பொண்ணுங்களுக்கு இந்த பழக்கம் சுத்தமா பிடிக்காதான், ஆனா குழந்தைங்களுக்கு இந்த பழக்கம் அதிகமா இருக்காம். சிலர் மூக்குல கை மட்டும் விடாம மூக்குக்குள்ள வளர்ற முடிகளை பிடுங்கிறதையும் பழக்கமா வச்சிருக்காங்க. 2001 இந்தியாவை சேர்ந்த ஸ்ரீஹரி ஆண்ட்ரன்ற 2 பேரு இதை மையமா வச்சு ஆராய்ச்சி பண்ணி முதல்ல நம்மளை சிரிக்க வச்சு பின்னாடி சிந்திக்க வைக்கிற பிரிவுக்கு கீழே IG நோபல் பிரைஸும் வாங்கியிருக்காங்க. இனி யாரு மூக்க பிக் பண்ணாலும் இதுதான் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். இந்த ஃபீலை நம்ம எல்லாருமே வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் ஃபேஸ் பண்ணியிருப்போம். டீச்சர் கிளாஸ் எடுக்கும் போது நம்ம பேர் சொல்லி எழுப்பி இந்த பேராகிராஃபை படிங்க அப்படின்னு சொன்னதும் போதும் நம்மளுக்கு வயிறு மொத்தமும் கலக்கி வரும் பாருங்க, ஒரு கன்றாவியான ஃபீலிங்கு. என்னடா இவ்வளோ மோசமாக ஆரம்பிக்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதை விட பெட்டராக ஒரு சுச்சுவேஷனை சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எனக்கு தெரியல. நம்ம யாராச்சும் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான துக்க செய்திகளை கேட்கும் போது தான் இந்த ஃபீலிங்ஸ் நமக்குள்ள அதிகமாக டெவலப் ஆகுது. நீங்கள் நினைக்கலாம் எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரிலாம் ஆகுதுன்னு, ஆனால் அப்படிலாம் கிடையாது. அமெரிக்காவில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் 2000 பேருக்கு ஷாக்கிங்கான நியூஸை கேட்கும் போது இந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் ஏற்படுதான். எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை ஆகுதுன்னு நான் பயந்தே போயிட்டேனா? உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச அப்படின்னா எனக்கு நிம்மதியாகுது. நீங்கள் பயப்படும் போதும் ஸ்ட்ரெஸ் ஆகும் போதும் இந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் வர்றது இயல்பான ஒன்றுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகும்போது உங்களோட கெமிக்கல் மெசேஞ்சஸ் கட் வழியாக போய் தண்ணீரையும் எலக்ட்ரோலைட்ஸையும் க்ரியேட் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு இந்த ஃபீலிங்ஸ் உருவாகுது. சரி, இந்த ஃபீல் உங்களுக்கு எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? சிலருக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷன் முடிஞ்சதுமே அந்த ஃபீல் உங்களுக்கு சரியாயிரும். ஆனால் ஒரு சிலருக்கு இது 2 நாள் வரைக்குமே நீடிக்கும். சம்டைம்ஸ் தப்பாக ஏதோ நடக்க போகுதுன்னு லூஸ் மோஷன் மூலமாக நம்மளோட பாடி நம்மளுக்கு உணர்த்துமா. சிலருக்கு அவங்க நல்ல விஷயம் பண்ணும்போது கூட இந்த உணர்வு ஏற்படுதான். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, கார் வாங்கும்போது, புதுசாக வீடு குடி போகும்போதெல்லாம் சிலருக்கு இந்த ஃபீலிங்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்துச்சுன்னா சும்மா நிம்மதியாக படுத்து தூங்குங்க. தூக்கம் நிறைய விஷயத்தை ஹீல் பண்ணுன்னு சொல்கிறாங்க. எல்லா டைமும் நம்மளோட பிரச்சனையை நம்மளே கண்டுபிடிக்க முடியுமா? சப்போர்ட்டுக்குன்னு யாராவது வச்சுக்கோங்க. மனசை விட்டு பேசுங்க, உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸு குறையும். இனிமே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் டைரியா வந்துச்சுன்னா கொஞ்சம் சில் பண்ணுங்க. எவ்ரிதிங் வில் பி ஆல் ரைட். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.